நம்ம லைஃப்ல எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு ரீசன் இருக்கும். ஆனா ரீசனே இல்லாம வாங்குற ப்ராடக்ட் இதுவா தான் இருக்கும். இட்ஸ் அமேசிங் ராக்கிங் சேர். சும்மா அதுல உட்காந்து ஆடுனாலே அவ்வளவு ஒரு ரிலாக்ஸா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும். சின்ன பிள்ளைங்க தொட்டில் ஆடத்துல என்ன ப்ளஷர் கிடைக்குமோ அது கிடைக்கும். இந்த சேர் ராக்கிங் ஆறதுக்கு முக்கியமான காரணமே இந்த பெண்டு தான். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளவுதான் உட்காந்து ஆடினாலும் முன்னையோ பின்னையோ பெறலாது. எல்லா கார்னர்ஸ்லயும் கம்ஃபர்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். பேக் ரெஸ்ட்ல இருந்து சீட்டிங்ல இருந்து லெக் வைக்கிற வரைக்கும் கம்ஃபர்ட்டுக்கு மச் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம். டிசைன் நல்லா அழகான வீல் டிசைன்ல லைட் கார்விங் பண்ணியிருக்கோம். குறையே இல்லாத அளவுக்கு சாலிடா ஊட்டி யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். 100% ஒரிஜினல் பெனின் டீக்வுட்ல மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். கிரெயின்ஸ் பார்க்கறதுக்கு வேற லெவல்ல இருக்கும். ஒன்ஸ் டீக்வுட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது பெசாட்டி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம பல தலைமுறைக்கு உழைக்கும்.